அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு நஸ்ரீன் மல்டி கிச்சன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு அருமையான முருங்கைக்காய் சாம்பார். வாங்க இப்போ நம்ம முருங்கைக்காய் சாம்பார் எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். முருங்கைக்காய், அப்புறம் ஒரு தக்காளி, ஒரு கொஞ்சம் பொடி வெங்காயம், அப்புறம் தேவையான அளவு பருப்பு. ஃபஸ்ட்டு வந்து நம்ம பருப்பை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். குக்கரில் வந்து பருப்பு கலந்து வச்சு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு ஒரு விசில் விட்டுங்க. அப்புறம் ஒரு 10 மினிட்ஸ் சிம்மில் வச்சா வெந்துடும், இல்லை 3 விசில் விட்டால் அழகாக வெந்துடும். இப்போ பருப்பு களைஞ்சி எடுத்தாச்சு. இப்போ அதில் நமக்கு கொஞ்சம் காய்த்தூள் போட்டுக்கலாம். பருப்பு கொஞ்சம் வாய்வு இல்லாமல் லைட்டாக காய்த்தூள் போட்டு இப்போ இதை நம்ம குக் பண்ணிக்கலாம். இப்போ பருப்பு குக் ஆகிடுச்சு, நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், பருப்பு நல்லா வெந்துச்சு. இப்போ இதிலே நம்ம சாம்பார் வைக்கிறோம். ஸோ இதை வேறு பாத்திரத்தில் மாற்றிடலாம். இப்போ பருப்பை வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டோம். இப்போ இதை தனியாக வச்சுட்டு இப்போ நம்ம காய் வேக வைக்கலாம். அதே குக்கரில் முருங்கைக்காய், தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ முருங்கைக்காய், தக்காளி, வெங்காயம், மிளகாய் எல்லாம் போட்டுட்டு ஒரு கிளாஸ் தண்ணி, 1 கிளாஸ் to 1.5 கிளாஸ் காய் வேக லெவலுக்கு தண்ணி ஊற்றிடுறோம். அளவு உப்பு போடுறோம். காய்க்கு வேக எவ்வளோ உப்பு தேவையோ அவ்வளோ உப்பு போட்டு ஒரு டீஸ்பூன் வத்தத்தூள் போட்டுடலாம். இது வீட்டில் அரைச்ச வத்தத்தூள், இது மட்டும் தான் நான் போடுவேன். 1 ஸ்பூன் வத்தத்தூள். நம்ம உரப்பு கூட வேணும்னா கூட போட்டுக்கலாம். நம்ம நார்மல் இருந்துச்சுல இது போதும், 1 ஸ்பூன். இப்போ காய் அடுப்பில் வச்சாச்சு. காய் இப்போ நம்ம நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம பருப்பு ஊற்றணும். இப்போ காய் நல்லா முருங்கைக்காயெல்லாம் வெந்துச்சு. இப்போ நம்ம பருப்பை ஊற்றிடணும். பருப்பு ஊற்றிட்டு கொஞ்சம் தேவையான அளவு எல்லாம் செக் பண்ணிவிட்டு கொதிக்க விடலாம். சாம்பார் நல்லா கொதி வந்தது தாளித்து விடலாம். இப்போ நல்லா சாம்பார் கொதி வருது. நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் சிம்மில் வச்சிடலாம். சிம்மில் வச்சு ஒரு 5 மினிட்ஸ் கிட்ட நல்லா கொதிக்கட்டும். இப்போ சாம்பார் நல்லா கொதிச்சு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம தாளிக்கலாம். இப்போ கடாய் காஞ்சதும் எண்ணெய் ஊற்றி தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். 1.5 ஸ்பூன் 2 ஸ்பூன் கிட்ட எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா காஞ்சதும் கடுகு, எல்லாமே நல்லா புரிஞ்சதும் வெங்காயம் போட்டுருவோம். இப்போ சாம்பார் நம்ம தாளிக்கும் போது வெந்தயம் போடும்போது நல்ல டேஸ்ட்டு சூப்பராக, இன்னும் கொஞ்சம் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் சாம்பார். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம சாம்பார் இதில் ஊற்றிடுறோம். இப்போ முருங்கைக்காய் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். உங்களுக்கும் இந்த டிஷ் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.